Hi friends, welcome to this video. இது ஒரு unboxing video. இந்த வீடியோல நம்ம வந்து TaoTronicsல இருந்து ஒரு LED desk lamp unbox பண்ணி உள்ள பாக்ஸ்ல என்னென்ன இருக்கு, அந்த LED lampல என்னென்ன features இருக்கு எல்லாமே இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சோ அதுக்கு முன்னாடி இதுதான் அந்த பாக்ஸ் நம்ம unbox பண்ண போற பாக்ஸ். பாக்ஸ் एक्चुअली எனக்கு பார்க்கிறதுக்கே செமையா இருக்கு. நம்ம unbox பண்ணி உள்ளார என்னென்ன கண்டென்ட் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போ நம்ம இந்த பாக்ஸ் அன்பாக்ஸ் பண்ணிடலாம். இந்த இடத்துல ஓப்பனிங் கொடுத்துருக்காங்க. ஓகே, நல்ல ஒரு தெர்மோக்கோல் வச்சு பேக் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே எல்லா பாக்ஸுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஒரு தெர்மாக்கோல் பாக்ஸ் உள்ளே ஒன்று இருக்குது. அந்த பாக்ஸில் தான் வந்து எல்லா பாக்ஸ் கண்டென்ட்டும் வச்சுருக்காங்க. அதை க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஒரு தெர்மாக்கோல். ஓகே, இதை சைடில் வச்சிடலாம். யூசர் மேனுவல் இருக்குது. பவர் பிரிக், லாஸ்ட்டாக நம்மளோட எல்இடி டெஸ்க் லேம்ப் இருக்கு. ஸோ பாக்ஸில் வேற ஒன்றும் இல்லை, இது 3 தான். ஜஸ்ட் பவர் பிரிக்கு, லேம்ப்பு, தென் ஒரு யூசர் மேனுவல். இந்த எல்இடி லேம்ப் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து அலுமினியமில் பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து சாலிடாக இருக்கும், உங்களுக்கு லாங் லைஃப் வரும். அண்ட் ஒன் மோர் திங் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரக்சர் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிறதே பார்த்தீங்கன்னா 135 டிகிரி. இந்த டிகிரி பார்த்தீங்கன்னா 135 டிகிரியில் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து எந்த ஆங்கிளில் வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ இதை நீங்கள் இப்படி வைக்கணும்னா வச்சுக்கலாம், இப்படி வேணா வச்சுக்கலாம், இல்லை இப்படி வேணா வச்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு மேலே ஃபோக்கஸ் பண்ணணும்னா இதுவுமே வந்து 130, இதுவுமே வந்து 130 டிகிரியில் உங்களுக்கு வச்சுக்கலாம். ஸோ இதை 130 டிகிரியில் வச்சுக்கிட்டு இதை ஒரு 130 டிகிரியில் வச்சிங்கன்னா உங்களுக்கு இப்படி சைட்லேயும் ஃபோக்கஸ் ஆகும். ஸோ இப்போ நம்ம இந்த லைட்டை கனெக்ட் பண்ணி எப்படி இருக்குன்ட்டு பார்த்துடலாம் வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பின்னாடி 2 போர்ட் இருக்குது. ஒன்று வந்து பவருக்கு ஒரு போர்ட் இருக்குது, இன்னொன்று வந்து நீங்கள் யூஎஸ்பி, உங்களோட யூஎஸ்பி வந்து இதில் போட்டு நீங்கள் ஃபோன் சார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ அது ஒரு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் இந்த லேம்பில் இருக்குது. நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு ஃபோனுக்கு ஒரு அடாப்டர் தேவைன்னு தேவையில்லை. இதை நீங்கள் உங்கள் டெஸ்கில் வச்சுருந்தீங்கன்னா ஜஸ்ட் இதிலே வந்து கேபிள் போட்டு நீங்கள் ஐஃபோன்னாலோ ஆண்ட்ராய்டுனாலோ சார்ஜ் போட்டுக்கலாம். ஸோ இப்போ நம்ம பவர் கனெக்ட் பண்ணியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஆன் ஆஃப் பட்டன் இருக்குது. ஸோ அதை நம்ம ஆன் பண்ணலாம். ஓகே, நான் நினச்சதை விட நல்லாவே பிரைட்டாக இருக்குது. உங்களுக்கு கேமராவில் தெரியுதான்னு தெரியல பிரைட்னஸ், பட் பிரைட்னஸ் செம்மையாக இருக்குது. இதை நீங்கள் பிரைட்னஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து 5 டிஃப்ரெண்ட் பிரைட்னஸ் நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ குறையுது பார்த்தீங்களா? ஸோ 5 டிஃப்ரெண்ட் லெவல் இருக்குது. ஸ்டார்டிங்கில் இருந்தது பார்த்தீங்கன்னா மேக்ஸ் பிரைட்னஸில் இருந்தது. இப்போ நான் வந்து 4th லெவல் வச்சுருக்கேன். ஸோ இது 3rd, 2nd, 1st. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரைட்னஸே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ நீங்கள் திருப்பி டச் கண்ட்ரோல் தான். இது எதுவுமே பட்டன்ஸ் கிடையாது, எல்லாமே டச் கண்ட்ரோல் தான். நீங்கள் டச் பண்ணிங்கன்னா திருப்பி 5க்கு போயிடுச்சு. 5, 4, 3, 2, 1. ஸோ நீங்கள் இதே லைட் பார்த்தீங்கன்னா இப்போ ஒயிட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா? இது நீங்கள் கலர் டெம்பரேச்சரும் வந்து 5 டிஃப்ரெண்ட் கலர் டெம்பரேச்சர் சூஸ் பண்ணலாம். அதுக்கும் ஒரு டச் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகும். ஸோ அந்த டச் கண்ட்ரோலும் நான் டச் பண்ணுறப்போ ஓகேவா, கலர் சேஞ்ச் ஆகிறது தெரியுதா? இப்போ லைட்டாக வந்து கொஞ்சம் எல்லோ டிண்ட் ஆட் ஆகிருக்கு, இன்னும் கொஞ்சம் எல்லோ ஆட் ஆகுது. இது 3rd லெவல், 4th லெவல்,
5th லெவல். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாகவே வந்து எல்லோ கலரில் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து எந்த டெம்பரேச்சர் இப்போ வந்து இந்த டார்க் எல்லோ கலரில் உங்களுக்கு பிரைட்னஸ் ஜாஸ்தி வேணாலும் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணி ஃபுல் பிரைட்னஸில் வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவையான டைரக்ஷனில் இதை மாற்றி வச்சுக்கலாம். ஸோ இது மேஜராக யாருக்கு யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து நைட் ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா இது நிஜமாலுமே ஒரு நல்ல டெஸ்க் லேம்ப்பு. இதை நீங்கள் நைட்டில் வச்சுக்கிட்டு உங்கள் ஃபேமிலிக்கு டிஸ்டர்ப் ஆகாமல் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். அண்ட் நான் எதுக்கு வாங்கினேன் அப்படின்னா, நான் நைட்லலாம் ஒர்க் பண்ணல. நான் பார்த்தீங்கன்னா நான் இங்கே உட்காந்துட்டு இருக்க இடம் வந்து ஹால்லேருந்து கொஞ்சம் நவுந்துருக்கு. நான் வச்சுருக்க லைட் பார்த்தீங்கன்னா ஹாலில் இருக்குது. இங்கே எனக்கு நான் டைனிங் ஏரியாவில் உட்காந்துட்டு இருக்கனால எனக்கு இங்கே லைட் கிடையாது. சம்டைம்ஸ் வந்து விண்டோலேருந்து க்ளவுடியாக இருந்தால் லைட்ஸ் உள்ளே வராது. அந்த டைமில் எனக்கு கொஞ்சம் இருட்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைமில் எனக்கு லேம்ப் யூஸ் ஆகும். தட் டு மெயினாக இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிகிட்ருக்கோம் இந்த பேண்டமிக் சுச்சுவேஷன்னால. ஸோ இந்த சுச்சுவேஷனில் எனக்கு இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கு. பில்டு பார்த்தீங்கன்னாலும் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஃபுல்லாகவே ஒரு வெயிட் ஒன்று இருக்குது. ஸ்லீக்காக இருந்தாலுமே ஃபுல்லாகவே அலுமினியம் கன்ஸ்ட்ரக்ஷன்னால கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நல்லா இருக்குது. பில்ட் குவாலிட்டி உங்களுக்கு லைஃப் நல்லாவே வரும். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா வந்து லைட்டும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதில் உங்களுக்கு வந்து சார்ஜும் ஏறிட்டுருக்கு. இந்த ஃபோனில் உங்களுக்கு இப்போ சார்ஜ் ஏறிட்டுருக்கு, ப்ளஸ் நான் லைட்டும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் இதில் இன்னொரு ஃபியூச்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து எந்த டெம்பரேச்சரில் யூஸ் பண்ணுறீங்களோ, இப்போ நான் இந்த எல்லோ கலர் லைட்டிங் யூஸ் பண்ணுறேன், இந்த பிரைட்னஸில் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் ஆஃப் பண்ணிங்கன்னா, ஸோ அதில் மெமரியில் அப்படியே அந்த லைட்டு அந்த கலர் லைட்டையும் அந்த பிரைட்னஸையும் அது மெமரியில் வச்சுக்கும். ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ஆன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே கலரில் அதே பிரைட்னஸில் உங்களுக்கு லைட் எரியும். ஸோ அது ஒரு ஆடட் கன்வீனியன்ஸ். நீங்கள் வந்து உங்கள் ஒர்க்கிங் ஸ்டைலுக்கு நான் இந்த கலரிங் எனக்கு வேணும், இந்த டெம்பரேச்சர் இந்த பிரைட்னஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு சேவ் பண்ணி வச்சுக்கோம். நீங்கள் ஒரு தடவையும் அந்த டெம்பரேச்சர்லேயும் அந்த பிரைட்னஸ்லேயும் போய் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அது ஒரு ஆடட் அட்வான்டேஜ். இந்த மாதிரி ஒரு டெஸ்க் லேம்ப் வேணுனாலும் இந்த மாதிரி நீங்கள் ஜஸ்ட் ஒரு லேம்பாக மட்டும் இல்லாமல் ஒரு சார்ஜிங் கேபிள் அட்டாச் பண்ணுற மாதிரி, இல்லாட்டினா ஈவன் ஒயர்லெஸ் சார்ஜிங்கோடலாம் வருது ஒரு சில லேம்ப் தான். TaoTronicsலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு லேம்ப் ஒன்று பார்த்தேன், அது வந்து ஒயர்லெஸ் சார்ஜிங்கோடய வருது. ஜஸ்ட் நீங்கள் இந்த இடத்துல இந்த ஃபோனை இப்படி ப்ளேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒயர்லெஸ்ஸாகவே சார்ஜ் ஆகும். உங்கள் ஃபோனில் ஒயர்லெஸ் ஃபீச்சர் இருந்துச்சு அப்படின்னா, ஒயர்லெஸ் சார்ஜிங் ஃபீச்சர் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஜஸ்ட் இதில் ப்ளேஸ் பண்ணால் போதும், ஒயர்லெஸ்ஸாக சார்ஜ் ஆகும். நீங்கள் அது கூட வேணும்னா ட்ரை. ஓகே, ஸோ இன்னொரு ஃபியூச்சர் இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே வந்து உங்களுக்கு எல்இடி லேம்ப்பு, எதுவுமே உங்களுக்கு வந்து ஃப்ளிக்கரிங் ஆகாது. ஸோ ஃப்ளிக்கரிங் ஆகாது அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்ணுக்கு வந்து அந்த லைட்டில் நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து கண்ணுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ மற்ற லைட்லாம் பார்த்தீங்கன்னா எவ்ரி ஃபியூ மில்லி செகண்ட்ஸ் வந்து அது ஆஃப் ஆகி எரியும். நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும். ஆனால் இந்த எல்இடி லைட் வந்து உங்களுக்கு ஆஃப் ஆகி எரியாது. ஸோ கண்ணுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும் ஒர்க் பண்ணுறதுக்கு. ஸோ நீங்கள் வாங்குறீங்கன்னாலும் ஒரு எல்இடி லேம்ப் வாங்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ எல்இடினா உங்களுக்கு வந்து ஆஃப் ஆகி எரியாது. உங்களுக்கு ஃப்ளிக்கரிங் இல்லாமல் இருக்கனால உங்களுக்கு கண்ணுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ மற்ற ஃபீச்சர்ஸ் என்ன இருக்குன்றது நான் ஜஸ்ட் இதில் பார்த்து உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ குயிக் சார்ஜிங் போர்ட் நம்ம பார்த்த மாதிரியே, அலுமினியம் மெட்டாலிக் பில்டு, ஸோ எனர்ஜி எஃபிஷியன்ட். இந்த எல்இடி லைட்ஸ் வந்து ரொம்ப எனர்ஜி எடுக்காது அப்படின்றாங்க, கம்மியான கரண்ட் தான் தேவைப்படுன்ற மாதிரி சொல்கிறாங்க. தென் இந்த 135 டிகிரி ஆங்கிள் ரொட்டேஷன் சொல்கிறாங்க. அண்ட் தென் மெமரி மோட் நம்ம பார்த்தோம்ல, இப்போ வந்து நான் இந்த கலரில் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா ஆஃப் பண்ணி ஆன் பண்ணாலும் எனக்கு அதே கலரில் எரியும். ஸோ அந்த மெமரி மோட் அண்ட் 25 டிஃப்ரெண்ட் காம்பினேஷன் ஆஃப் பிரைட்னஸ் அண்ட் கலர் மோட்ஸ். ஸோ 5 டிஃப்ரெண்ட் கலர் இருக்குது, 5 டிஃப்ரெண்ட் பிரைட்னஸ் இருக்குது. அதை நீங்கள் 25 காம்பினேஷனில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ தட்ஸ் ஆல் ஃபார் திஸ் குயிக் அன்பாக்சிங் ஆஃப் TaoTronics எல்இடி டெஸ்க் லேம்ப். ஸோ ஹோப் யூ லைக் திஸ் வீடியோ. பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஸோ see you in my next video. Bye.